Hi friends, welcome to my channel. So, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா நீங்க ஒரு பெஸ்டான வாஷிங் மிஷின் வாங்கறதுக்கு இருக்கீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுவும் உங்க டைம் வந்து ரொம்பவே கம்மியாவும் நல்ல ஒரு குவாலிட்டியாவும் துணியை வந்து துவைச்சு கொடுக்கணும். அப்படி ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும்னா ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் வந்து வாங்க பாருங்க. அதுதான் ரொம்பவே பெஸ்டா இருக்கும். ஏன்னா அது வந்து உங்களுக்கு வந்து ரோல் பண்ணி நல்லாவே ஒரு துணியை வந்து துவைச்சு கொடுக்கும். ஸோ அதனால அதை வந்து வாங்குறதுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு 5 வந்து சூஸ் பண்ணி வச்சிருக்கோம். அதை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி ஒரு பெஸ்ட்டான வாஷிங் மிஷின் வந்து வாங்கலாம் அதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி 1000 RPM இருக்கிற மாதிரியான ஒரு வாஷிங் மிஷின் வந்து சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டை பொறுத்து தான் இருக்கு. ஸோ ஒரு ஹை ப்ரைஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெப்பாசிட்டி அதிகமாக போகும். ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து எப்படின்னா ஒரு ஹப்புல் இல்லைன்னா இல்லை பேச்சுலர் அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் ஒரு 6 kg இருக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள வாஷிங் மிஷின் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வாங்க போகிற வாஷிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஜிட்டலான ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்கான்னு பாருங்க டிஸ்பிளேல வந்து. அப்போ உங்களுக்கு வந்து ஸ்டீமு அந்த மாதிரி இதில் ஆப்ஷன்லாம் இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே துணி வந்து நல்லா ஒரு ட்ரை ஆகி வந்து உங்களுக்கு வந்து துவைச்சி கொடுக்கும். அந்த ஸ்டீம் ஆப்ஷன் இருக்கனால உங்களுக்கு வந்து ஒரு 40 டிகிரியில் வந்து ஸ்டீம் வந்து இதாகும்போது அந்த சின்ன குழந்தைகளுக்குள்ள ட்ரெஸ்லாம் இருக்கிற பாக்டீரியா அப்போ ஃபங்கிஸ் அந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஈஸியாகவே சேர்த்துரும். ஸோ அப்போ ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இதாக இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன்லாம் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைல்டு ஃபியூச்சர்ஸ்ன்னு பொம்மெல்லாம் லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய வாஷிங் மிஷின்லாம் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்த்துக்கோங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப்பில் வந்து அந்த டிஸ்பிளேலாம் கொடுத்துருப்பாங்க. அதுவுமே உங்களுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃபாக வந்து கொடுத்துருக்கான்னு பாருங்க. ஏன்னா நம்ம வந்து உள்ள துணியை துவைக்கும் போது ஏதாச்சும் தண்ணி வந்து லைட்டாக வெளியே வந்தால் கூட அப்போ கூட அந்த டிஸ்பிளேல வந்து எதுவுமே பட்டா கூட வாட்டர் ப்ரூஃப் கொடுத்துருந்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது பார்த்துக்கோங்க. அப்போ அந்த போர்டு உள்ள வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் கூட வர வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ அது வந்து ஈஸியாகவே சரி பண்ண கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால அதில் வாட்டர் ப்ரூஃப் கொடுத்துருந்தா ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வாஷிங் மிஷினில் கொடுத்துருக்க ட்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து கொடுத்துருக்கான்னு பாருங்க. அது வந்து லாங் லைஃப் உங்களுக்கு வந்து கொடுக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா 3 years வந்து ப்ராடக்ட் வாரண்டியும் அப்புறமா 10 years வாரண்டி வந்து மோட்டாருக்கும் கொடுத்துருக்கான்னு பாருங்க. அப்போ ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த பெஸ்ட்டான 5 வாஷிங் மிஷினை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். வாங்க இப்போ அந்த டாப் 5ல இருக்கிற வாஷிங் மிஷின்லாம் பார்க்கலாம். 5th பிளேஸில் இருக்கிற வாஷிங் மிஷினை இப்போ பார்க்கலாம். 5th பிளேஸில் பார்த்தீங்கன்னா LG 7 kg 5 Star Inverter Touch பேனல் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் தான் கொடுத்துருக்காங்க. இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாக், ஹைஜீனிக்காக வாஷ் பண்ணுறது ஸ்டீமில். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின், பெஸ்ட் வாஷ் குவாலிட்டி, அப்புறமா எனர்ஜி அண்ட் வாட்டர் எஃபிஷியன்ட் இருக்குது. கெப்பாசிட்டி 7 kg கொடுத்துருக்காங்க. சூட்டபிள் ஃபார் ஸ்மால் ஃபேமிலிஸ் அண்ட் சிங்கிள்ஸ் அண்ட் ஹப்புல்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனர்ஜி ரேட்டிங் 5 star, பெஸ்ட் இன் கிளாஸ் எஃபிஷியன்சி. மேனுஃபேக்சரிங் வாரண்டி 2 year கொடுக்குறாங்க ப்ராடக்ட்டுக்கு. 10 years ஆன் மோட்டாருக்கு கொடுத்துருக்காங்க. 1200 RPM, ஹையர் ஸ்பின் ஸ்பீட்ஸ் ஹெல்ப்ஸ் இன் ஃபாஸ்டர். இது 10 வாஷிங் ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்காங்க. கார்ட்டூன், அப்புறமா மிக்ஸ், ஈஸி கேர், பேபி கேர், ஸ்பாட்ஸ் வேர், அப்புறமா டெலிகேட் பூல். LG இன்வெர்டர் டைரக்ட் டெரிவ் டெக்னாலஜியில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரம் அண்ட் மோட்டார் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் லெஸ் நாய்ஸாக இருக்கிறது. கீ ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 6 motion DD டெக்னாலஜி இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேப்ரிக் டைப், அப்புறமா டியூப் க்ளீன், ஸ்டீம் வாஷ் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. டச் பேனலாக கொடுத்துருக்காங்க. ஸோ டச் பேனலாக கொடுத்துருக்காங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் 20, அப்புறம் 30, 40, 60, 95 டிகிரி இந்த மாதிரி எதுலனாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஷாக் ப்ரூஃபும் கொடுத்துருக்காங்க. சைலண்ட் ஆப்ரேஷனாக யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 29,990 ரூபாய். 4th பிளேஸில் இருக்கிற வாஷிங் மிஷினை இப்போ பார்க்கலாம். 4th பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஒயல் ஃபுல் 8 kg இன்வெர்டர் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் தான் கொடுத்துருக்காங்க. இதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின், அப்புறம் 8 kg கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இது ஒரு ஃபேமிலி கப்புள்ஸ் அந்த மாதிரி இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வாரண்டி ஆன் 2 years ஆன் ப்ராடக்ட், 10 years ஆன் மோட்டாருக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷ் கேர் வித் ஸ்டீம் டெக்னாலஜி இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லாவே வாஷ் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதனால் 6 cents சாஃப்ட் மூவ் டெக்னாலஜி இருக்குது இதில். ஸோ மேட் இன் யூரோப் வந்து கண்ட்ரியில் வந்து இதை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க நமக்கு. அப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா கோலர் 50 டிகிரி வந்து இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் 30,990 ரூபாய். 3rd பிளேஸில் இருக்கிற வாஷிங் மிஷினை இப்போ பார்க்கலாம்.
தேர்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா சாம்சங் 8kg 5-star இன்வெர்டர் தான் இருக்குது. ஹைஜீனிக் ஸ்டீம் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின். இதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒயிட் கலர். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின். பவர் பை டிஜிட்டல் இன்வெர்டர் அண்ட் ஹைஜீனிக் ஸ்டீம் டெக்னாலஜி, பெஸ்ட் வாஷ் குவாலிட்டி, எனர்ஜி அண்ட் வாட்டர் எஃபிஷியன்ட் இருக்குது. 1400 RPM ஹையர் ஸ்பின் ஸ்பீட்ஸ் ஹெல்ப்ஸ் இன் ஃபாஸ்டர் டேயிங் கொடுத்துருக்காங்க. 12 வாஷ் சைக்கிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. காட்டன், அப்புறமா காலர்ஸ், அப்புறமா டெய்லி வாஷ், ட்ரை, ஸ்பின்னு, ட்ரம் க்ளீன், காட்டன். ஸோ இந்த மாதிரி ஹைஜீனிக்காக ஸ்டீமில் வந்து நீங்கள் எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டைமண்ட் ட்ரம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப லாங் லைஃப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து கிளாத்ஸ் அது எல்லாமே உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சைல்டு சேஃப்டி லாக் இருக்குது, டிலே எண்டு, இன்டென்சிவ் வாஷ் அப்படி எல்லாமே இருக்குது. கெப்பாசிட்டி 8kg, சூட்டபிள் ஃபார் லார்ஜ் ஃபேமிலிஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனர்ஜி ரேட்டிங் பார்த்திங்கன்னா 5 star, பெஸ்ட் இன் கிளாஸ் எஃபிஷியன்சியாக கொடுத்துருக்காங்க. மேனுஃபேக்சரிங் வாரண்டி 3 year ஆன் ப்ராடக்ட், 10 years ஆன் மோட்டாருக்கும் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து அமேசானில் வந்து பார்த்திங்கன்னா 31,990 செகண்ட் பிளேஸில் இருக்க வாஷிங் மிஷினை இப்போ பார்க்கலாம். செகண்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஹெவல்ஸ் கம்பெனியில் தான் லாய்ட் வாஷர் ட்ரையர் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடு 8kg வாஷிங் மிஷின் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. 100% வாஷர் ட்ரையர் காம்போ, இன்வெர்டர் மோட்டார் வித் இன்வெர்டர் மோட்டார் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. எனர்ஜி சேவிங்ஸாக இருக்கும். நமக்கு லைஃப் லோவஸ்ட் நாய்ஸாக இருக்குது. கம்ப்ளீட் பீஸ் ஆஃப் மைண்ட். 90° சென்ட்ரலேஷன், அப்புறமா ஹெட் ரிட் ஃபார் ஓடர், மேக்கிங் மோஸ்ட் ஹைஜீனிக் வாஷ் ப்ரோக்ராம்ஸ் ஆப்ரேட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. 90°C ஹை டெம்பரேச்சர், ஸ்ட்ராங்கர் வாட்டர் ஃப்ளோ. ஸோ அதனால் நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 3 ட்ரையிங் ஆப்ஷன்ஸ், அப்புறமா அயன் ட்ரை இருக்குது, நார்மல் ட்ரை. சூஸ் எனி 3 ஆப்ஷன் ஆஃப் ட்ரையிங் பேஸ்ட் ஆன் யுவர் நீட்ஸ். டெம்பர் கிளாஸ் டோர் வந்து கொடுத்துருக்கனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டியூரிங் ஹை டெம்பரேச்சர்ஸ் ட்ரையிங் த டெம்பர், அப்புறம் கிளாஸ் டோர் வித் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 40,990 அமேசானில். ஃபஸ்ட்டு ப்ளேஸில் இருக்கிற வாஷிங் மிஷினை இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளேஸில் பார்த்தீங்கன்னா Panasonic 8.0 kg 5-star Wi-Fi இன்வெர்டர் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின் தான் கொடுத்துருக்காங்க. சில்வர், அப்புறம் கம்ப்ளீட் வித் அலெக்ஸாவில் கொடுத்துருக்காங்க. Wi-Fi எனபிள்டாக இருக்குது. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடு இன்வெர்டர் வாஷிங் மிஷின், அஃபோர்டபுள் வித் கிரேட் வாஷ் குவாலிட்டி, சீம்லெஸ் ஹேண்ட், அப்புறமா ஃப்ரீ ஆப்ரேஷன் அண்ட் வாய்ஸ் கண்ட்ரோலில் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம் ஈஸியாகவே. கெப்பாசிட்டி 8kg, சூட்டபிள் ஃபார் லார்ஜ் ஃபேமிலிஸ், அப்புறமா ப்ளூடூத், அப்புறமா ஹீட்டர் வித் 5 temperature செட்டிங்ஸ், லெட்ஸ் யூ சூஸ் ரைட் டெம்பரேச்சர் ஃபார் த டைப்ஸ் ஆஃப் கிளாத் அண்ட் ஸ்டெயின்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். மேனுஃபேக்சரிங் வாரண்டி 2 years ஆன் ப்ராடக்ட், 10 years ஆன் மோட்டாருக்கு கொடுத்துருக்காங்க. 1400 ஸ்பின் RPM ஹை ஸ்பின் ஸ்பீட்ஸ் ஹெல்ப்ஸ் இன் ஃபாஸ்டர் ட்ரையிங்காக இருக்குது. இன்வெர்டர் பெஸ்ட் இன் கிளாஸ். ஸோ கரண்ட் வந்து ரொம்பவே மிச்சப்படுத்தி கொடுக்கும். வாஷ் ப்ரோக்ராம் 16 வாஷ் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. ஆக்டிவ் ஃபோம் சிஸ்டம், ஜென்டில் ஹேண்ட் வாஷ், அப்புறமா ஃப்ரிஷ் வாஷ் இருக்குது. ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா மிரை ஃபாஸ்ட் ஹேண்ட் ஆடு, அப்புறமா வாய்ஸ் கண்ட்ரோல், இன்வெர்டர், ஜென்டில் ஹேண்ட் வாஷ் இருக்குது, வாஷ் ஃபீச்சர் இருக்குது, ஆக்டிவ் ஃபார்ம் சிஸ்டம் இருக்குது. ஸோ எலிமெண்ட்ஸ் 99% பேக்டீரியாவை உங்களுக்கு இது பண்ணி கொடுக்கும். சைல்டு லாக்கும் இருக்குது. வாய்ஸ் கண்ட்ரோலில் ஈஸியாகவே நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அப்புறமா கூகுள் அசிஸ்டன்ட் இருக்குது. ஒன் டச் சர்வீஸ் அண்ட் செல்ஃப் டயக்னோசிஸில் பண்ணியிருக்காங்க. ஸ்மார்ட் டயக்னோசிஸ் பார்த்தீங்கன்னா வித் ஒன் டச் சர்வீஸ் எக்விட் டு டிடெக்ட் இஷ்யூஸாக இருக்குது. ஸோ ஒன் டச் சர்வீஸ் ரிக்வெஸ்ட்டும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 41,990. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா எப்படி ஒரு வாஷிங் மிஷின் வாங்கலான்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். நீங்களுமே சூஸ் பண்ணியிருப்பீங்க எந்த வாஷிங் மிஷின் வாங்கலான்ட்டு. ஸோ அப்படி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஈஸியாகவே அமேசானில் வந்து வாங்கலாம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச வாஷிங் மிஷின் வந்து வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதே மாதிரி நிறைய எலக்ட்ரானிக்ஸில் உள்ள டாப் 5 அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புவீங்கன்னா அதோட கமெண்ட் வந்து பண்ணுங்க. ஸோ எந்த எலக்ட்ரானிக்ஸ் போகிறனாலும் நம்ம வந்து வீடியோ போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் வந்துட்டே இருக்குன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.